குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆலு பரோட்டா, இன்றைக்கியோட ஸ்பெஷல் ஆலு பரோட்டா. அதை செய்ய நம்ம வந்து இப்போ கோதுமை மாவு எடுத்துருக்கேன். தேவையான அளவு எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் எடுத்திருக்கேன். அது கூட சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம உருட்டி வச்சுருக்கோம். அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 2 வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம ஸ்டஃப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடைசியாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையாக ஒரு 5 உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக நான் வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். வெங்காயம், ஆனியன் பொடி பொடியாக இருக்கும். ஆனியன், வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒவ்வொரு பொருளும் நம்ம இதை கூடவே ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா அதை ஃப்ரை பண்ணுவோம். இப்போ நம்ம அதில் கரம் மசாலா, 1 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் நான் சொல்ல மறந்துட்டேன். இதை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுவோம். உண்மையிலே கமகமன்னு இருக்கு. இது நல்லா ஃப்ரை ஆனவுடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இதே நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம சால்ட்டும் ஆட் பண்ணிடணும். இப்போ தேவையான அளவு சால்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது கொஞ்சம் கடைசியாக வந்து கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இது சூடு ஆறுற வரைக்கும் நம்ம அதை நிறுத்தி வச்சுருவோம். அப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக ஆகிட்டு நம்ம போட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கனமாக ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு இந்த ஸ்டஃப் எடுத்து இதில் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நான் போட ஆரம்பிக்கிறேன். ஆனால் இது போடும்போது கொஞ்சம் அங்கங்கே வெளியே வரும் அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப். இருந்தாலும் பரவாயில்ல, அது டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கனமாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப இது வந்து சப்பாத்தி போடுற மாதிரி மெலிசாலாம் போட முடியாது. பிகாஸ் இதுக்குள்ளே இருக்க ஸ்டஃப்னால தான். ஓகே, நம்ம இதை எடுத்து கல் நல்லா சூடான உடனே அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இப்போ சுவையான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நான் கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து கேர்டு வச்சுருக்கேன். நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஹெம்மியாக இருக்கும். நல்லா இன்னும் நீங்கள் மொறுமொறுன்னு தேவைப்படுதுன்னா நீங்கள் மொறுமொறுன்னு கூட இதை போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். தேங்க்யூ.